Hi viewers, welcome to Golden Vault SVG YouTube channel. இன்றைக்கி நம்ம எந்த வெஹிக்கிளை பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Hyundai பிராண்டில் i10 2011 மாடல் செகண்ட் ஓனர் Hyundai i10 Magna. வாங்க இன்டீரியல் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். செம்ம அட்ராக்ஷனான கலருங்க. மேலே டேஷ்போர்ட்லேயே 2 விதமான கலர் கொடுத்துருக்காங்க. சீட் கவர்லாம் லெதர் சீட் போட்டிருக்காங்க. வண்டி பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள். பேக் சைடெல்லாம் 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கிற அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. மிட்டில் சீட்டில் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி உண்மையிலே செம்ம நீட்டாக இருக்குங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா 4 டயருமே 90% பக்காவாக இருக்குது. வண்டி பாடியில் எந்த ஒரு டென்ட்டோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. ஃபிட் அண்ட் ஃபினிஷ் நீட்டாக இருக்குங்க. பெயிண்ட் குவாலிட்டியெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது பாருங்கள். 2011 மாடல் Hyundai i10 Magna. இந்த வண்டி சைஸை பார்த்து குறைச்சி எடை போட்டுறக்கூடாது. ஏன்னா இந்த சைஸ் உள்ள வண்டி எல்லாமே மற்ற எந்த பிராண்டாக இருந்தாலும் மோர் தென் 800 cc அப்படின்னா 1 லிட்டர் விச் மீன்ஸ் 1000 cc இந்த வெஹிக்கிள் தான் கொடுப்பாங்க. அவ்வளோதாங்க என்ஜின் கெப்பாசிட்டியே கொடுப்பாங்க. பட் நம்ம Hyundai அந்த மாதிரி கிடையாதுங்க. 1.2 லிட்டர் பியூர் பெட்ரோல் என்ஜின். ஒரு நல்ல பர்ஃபெக்டான ஒரு ஸ்மூத்தான என்ஜின் டிரைவிங்க. என்ஜின்லாம் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். ஒரு ஸ்மூத்தான டிரைவிங்க்கு இந்த வெஹிக்கிளை நீங்கள் அழகாக சூஸ் பண்ணலாம். 1.2 லிட்டர் பெட்ரோல் என்ஜின் இந்த செக்மெண்ட்டில் இந்த சைஸில் வெஹிக்கிளில் இவ்வளோ பவர்ஃபுல்லான என்ஜின் வந்து வேறு எந்த வெஹிக்கிளையுமே கிடையாது. பவர்ஃபுல் மீன்ஸ் ரொம்ப அக்ரெசிவாலாம் இருக்காது. ஸ்மூத் டிரைவிங்க்கு பர்ஃபெக்டான ஒரு வெஹிக்கிளுங்க. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு செட் ஆகக்கூடிய ஒரு வெஹிக்கிள் தான் அது. Hyundai i10 2011 மாடல். பவர் ஸ்டேரிங், ஏசி, லெதர் சீட்டு எல்லாமே பக்காவாக இருக்குங்க வண்டி. இதில் குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், கஸ்டமர் இது கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து 2,65,000 ரூபாய். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி நான் நெகோஷியபிள்னு சொல்லிட்டேன். கண்டிப்பாக பார்க்கிங் பண்ணி பேசி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்கிறத. நீங்களும் வண்டியை நேரில் போய் ஃபஸ்ட்டு பாருங்கள். பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. வண்டி இருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, வேணுங்கிறவங்க குயிக்காக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு சிம்பிளான ஒரு சிங்கிள் ஃபேமிலிக்கு ஒரு பர்ஃபெக்டான வெஹிக்கிளுங்க. 1.2 லிட்டர் செம்மையான வெஹிக்கிள். மகிழ்ச்சி.